வணக்கம் நண்பரே, நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்குன்னா பொழுதுக்கு கைனிக்கு போனோம். அப்போ பார்த்தீங்கன்னா கிணத்துல மீன் இருக்கிறத பார்த்துட்டோம். அதனால நைட்டு போய் மீன் பிடிக்க வேட்டையாடலாம் சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். வீடியோ போகிறது நாங்கள் வீடியோ நல்லா இருக்கா இல்லையா சொல்லுது நீங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கிணத்துல ஃபுல்லாகவே முள்ளா இருந்துச்சு. அதெல்லாம் சீர் பண்ணிட்டு மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். வலையில் பார்த்தீங்கன்னா கெண்டை, கெளுத்தி, விரால், பப்பை, ஜிலேபி இந்த மாதிரி நிறைய மீன் ஆப்பிடுச்சு. மீன் எல்லாத்தையும் பிடிச்சின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பங்கமாகவே கிளம்பிட்டோம். இந்த மாதிரி நைட்டில் மீன் பிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். Sent a song for the broken hearted. வீட்டுக்கு வந்து மீன் ஆய தொடங்கிட்டோம். மீன் ஆஞ்சது வந்து நாளைக்கு வாட்ஸ்அப்லான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். அந்த வாட்ஸ்அப்பில் வீடியோலாம் பார்க்கணுன்னா அடுத்த வீடியோ போடுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொக்கு பர்றா கூட இருக்கிறவங்கள நாம பார்த்துக்கிட்டா நமக்கு மேலே இருக்கிறவங்க நம்மளை பார்த்துக்குவோம். அந்த மனசு இருக்க